ஹலோ லேடிஸ், வெல்கம் டு என்னுலகம் வித் பிரியா. இன்றைக்கி நான் எப்படி என்னோடய ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ண போகிறேன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளே இருக்கிற திங்ஸ்லாம் வெளியில் எடுத்து வச்சிடலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஹாஃப் லெமன், 1 ஸ்பூன் பேக்கிங் சோடா, லூக்வார்ம் வாட்டர் 1 டம்ளர், அதுக்கப்புறமா 2 ட்ராப் விம் லிக்விட் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜை ஒரு நார்மல் கிளாத் வச்சு, ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக டஸ்ட் எடுத்துடலாம், உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாம். அதுக்கப்புறமா இந்த சொல்யூஷனில் ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக எங்கெல்லாம் கரை இருக்கோ, எங்கெல்லாம் ரொம்ப அழுக்கு இருக்கோ அங்கெல்லாம் நல்லா வைப் பண்ணி நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு நல்ல மெல்லிசான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் அப்புறம் லூக்வார்ம் வாட்டர், அதே மாதிரி லூக்வார்ம் வாட்டர் எடுத்து அதை நல்லா முக்கி நல்லா பிழிஞ்சிட்டு அந்த துணியை அதுக்கப்புறம் உள்ளே ஃபுல்லாக நம்ம வைப் பண்ணி தொடச்சிக்கலாம். நம்ம எங்கெல்லாம் நம்ம இந்த இது போட்டு தொடச்சோமோ அதை ஃபுல்லாக தொடச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரப்பர் பார்ட் இருக்குது இல்லைங்களா, நம்ம ஃப்ரிட்ஜு மூடும் போது ஒட்டும் இல்லைங்களா, அதுக்குள்ளே நிறைய அழுக்கு இருக்கும். ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நான் நார்மலான விம் பார் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நான் க்ளீன் பண்ணுறேன். ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு நம்ம திரும்ப அதே மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த உள்ளே இருக்கிற ட்ரேவெல்லாம் நான் நார்மலாக எப்பவும் வாஷ் பண்ணுற மாதிரி நான் வாஷ் பண்ணி நீங்கள் சன்ட்ரை பண்ணி நம்ம உள்ளே எடுத்து ஆஸ் யூஷுவல் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜோட வெளிப்பகுதிக்கு நம்ம பேக்கிங் சோடாலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல லூக்வார்ம் வாட்டரில் துணியை டிப் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சி உள்ள தொடச்சிக்கணும் வெளிப்பகுதியை. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு ட்ரை கிளாத் எடுத்துகிட்டு உள்ளே வெளியே எல்லாம் தொடச்சிட்றேன். பாருங்கள் அந்த டியூப் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு, நம்ம தேய்ச்சி கழுவுனது எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பகுதி ஃப்ரிட்ஜோட பேக் சைடு. இந்த பேக் சைடில் ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். இந்த ட்ரேயில் நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணும்போது வர தண்ணியெலாம் கலெக்ட் ஆகும். இது என்னோடது LG 200 லிட்டர் ஃப்ரிட்ஜு. இது வாங்கி 12 இயர்ஸ் ஆகுது. இதுக்கு இந்த மாடல் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் ஃப்ரிட்ஜ்லலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் தண்ணி தேங்கும். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சர்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணியில் கொசுக்கள் முட்டையிட்டு நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி தண்ணியை வெளியே கொட்டிட்டு நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு. இதில் டெங்கு கொசுக்கள் உருவாகும்னு சொல்கிறாங்க. இதை ரொம்ப முக்கியமாக க்ளீன் பண்ண சொல்லி எங்களுக்கு முனிசிபாலிட்டியில் சொல்லிட்டு போனாங்க. அப்போ டெங்கு ரொம்ப தீவிரமாக பரவிக்கிட்டு இருந்த காலத்தில். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆஸ் யூஷுவல் ரீப்ளேஸ் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரிட்ஜை எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர்லெஸ்ஸாக வைக்கிறதுக்கு நான் ஒன்று பண்ணுவேன். ஒரு சின்ன டப்பாவில் நான் 5 ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சிட்டு அதை ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருவேன். மூடியில் நிறைய ஹோல்ஸ் போட்டுருவேன். ஹோல்ஸ் போட்டு நான் அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். இந்த மாதிரி செய்கிறதுனால ஃப்ரிட்ஜு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த வாசனையே இருக்காது. அந்த கெட்ட வாடன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃப்ரிட்ஜை திறந்தோன்னே ஒரு மாதிரி வாசனை அடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த வாசனையும் அடிக்காது. ஏன்னா பேக்கிங் சோடாவோட ப்ராப்பர்ட்டி என்னென்னா, அது அந்த கெட்ட வாடையெல்லாம் எடுத்துடும். அது அப்சர்வ் பண்ணிக்கும்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு லெமனும் அதே தான் பண்ணும். அதுவும் அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மணத்தை நம்மளுடைய ஃப்ரிட்ஜுக்கு கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரிட்ஜு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜை வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக இந்த ஸ்ப்ரே இருக்கு இல்லைங்களா, இதை நான் அவுட்டர் பார்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இது கிளாஸ்க்கு, லேமினேட்டட் சர்ஃபேஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாம். ஸோ அதை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் ஒரு க்ளீன் கிளாத் வச்சுட்டு நான் நல்லா தொடச்சிட்டு
அதில் ஸோ தட் அதில் ஏதாவது கரையோ இல்லை டஃப் ஸ்டெயின்ஸ்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வெளியில் வந்துடும். ஃபைனலாக என்ன பண்ணுறேன்னா, நம்ம ஃப்ரிட்ஜோட அவுட்டர் பார்ட் வந்து நல்லா ஷைனியாக க்ளாஸியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இதை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ் கிளாத்தில் ஒரு 3 ட்ராப்ஸ் ஆயில், கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் முடிஞ்சிருச்சு. நான் எல்லாத்தையும் திரும்ப ரீப்ளேஸ் பண்ணிவிட்டேன். இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜோட லுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ இதில் ஏதாவது 1-2 டிப்ஸு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்தான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ ஸோ மச்.